ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்கள் ஜாக்சன். இன்னைக்கு வந்து இன்ஜின்ல வந்து ஒரே ஒரு நாய்ஸை பத்தி பார்க்க போறோம். இன்ஜின்ல வந்து பல டைப் நாய்ஸ் இருக்கு. கிளச் நாய்ஸ், ஹெட் நாய்ஸ், ஸ்ப்ரிங் நாய்ஸ், அதுக்கப்புறம் கிராங்க் நாய்ஸ், அதுக்கப்புறம் இப்போ கேம் நாய்ஸ்லாம் இருக்கு. இதுல கேம் நாய்ஸை பத்தி பார்க்க போறோம். கேம் நாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய கஸ்டமருக்கு தெரியாது. அதான் இப்போ இந்த வீடியோல காட்ட போறோம். இந்த கேம் நாய்ஸ் வந்து எப்படி வரும் அப்படின்றத வந்து அப்சர்வ் பண்றதுக்காக இந்த வீடியோ. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து கேம் நாய்ஸை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்றத பார்த்தா அடுத்த வீடியோல பார்க்கலாம். கைஸ், இந்த நாய்ஸை வந்து உன்னிப்பா கவனிங்க. ஹெட்செட் போட்டு இந்த வான்னு ஒரு நாய்ஸ் வருது பாருங்க. இது பேர் வந்து கேம் நாய்ஸ்னு சொல்லுவாங்க. இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். கைஸ், கீப் சப்போர்ட்டிங் டாக்டர் ராயல் என்ஃபீல்ட். தேங்க்யூ.